ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என்கே பிளாட்ஃபார்ம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் இருக்குங்க. ஸோ 2 மாதம் கழிச்சு நம்மளோட ஃபார்ம் அப்டேட் வந்து பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த ஃபார்ம் அப்டேட் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கலாம். அதாவது சொல்லப்போனால் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து இன்றைக்கி தான் வந்து ப்ரீடிங்கை வந்து போட்டேன். ஒரு மாதம் கிட்டே வந்து பார்த்திங்கன்னா எந்த பேர்டுக்குமே வந்து ப்ரீடிங் வந்து போடல, எல்லாமே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பேர்டுக்குமே வந்து ப்ரீடிங் வந்து போடுற மாதிரி சண்டே இன்றைக்கி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து ப்ரீடிங் வந்து போட்டோம். சரி, ப்ரீடிங் போகிறப்ப வந்து அப்படியே வந்து அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ ஃபஸ்ட் பேர் வந்து பார்த்திங்கன்னா எப்போ போல் நம்ம டபுள் ஃபேக்டர் வந்து எல்லோ ஃபேஸு. ஸோ செகண்ட் பேரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேல் வந்து அதே தான் பைடு. ஸோ ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பர்பிள் கலர் ஆப்லைன் வந்து போட்டிருப்போம். ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ ஆப்லைன் வந்து போட்டிருக்கிறோம். ஸோ எந்த பெரிய வித்தியாசம்லாம் வந்து எதுவும் இல்லை. ஸோ ஆப்லைன்லேயே வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து மாற்றிருக்கோம். ஸோ தேர்ட் பேரில் நம்ம ஃபீமேல் வந்து எப்போ போல் அதே தான், என்ன சொல்ல ஒரு க்ரீன் மாதிரி இருக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோ ஃபேஸ் க்ரீன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மேலே. ஸோ இந்த பேர்லேருந்து வந்த மேல் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து ஆக்டிவாக இருக்குங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து இது போட்டுருக்கணும். ஸோ இந்த ஃபோர்த் பேரை வந்து பார்த்திங்கன்னா க்ரே கலர் மேலு, அப்புறம் ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர். இது ஒரு ஃபீமேல் தான் வந்து எனக்கு வந்து எப்படின்னு தெரியல, ஏன்னா கொஞ்சம் இது வந்து ஏதோ ஒரு மாதிரி வந்து இருக்குது, என்னென்னு வந்து தெரியல. அதுவும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து மேட்டிங் கால் வந்து கொடுக்கறதில்ல. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 வீக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பொசிஷனில் வந்து பார்த்துட்டு நம்ம வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து ரொம்பவுமே வந்து இருக்குது. ஸோ இப்போ அடுத்த பேர், அதாவது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5th பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் வந்து நம்ம அந்த செகண்ட் கேஜில் வந்து விட்டுருந்தது. ஆப்லைனில் வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் கலர். ஸோ மேல் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல படா சைஸில் வந்து இருக்கிற ஒரு மேல் தான் வந்து போட்டிருக்கோம். இது இப்போ லைட்டாக வந்து பார்க்க ஷோ கிராஸ் மாதிரியே வந்துருக்கும். ஸோ கிரே கலர் மேல் தான் வந்து போட்டிருக்கிறோம். ஸோ இப்போ அடுத்த பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் வந்து எல்லோ கலரில் வந்து போட்டிருக்கிறோம். அதாவது எல்லோ கலரில் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டையில் வந்து கிடையாது, நார்மலாக இதை வந்து போட்டிருக்கிறோம். இப்போ மேல் வந்து பார்த்திங்கன்னா ஒயில் க்ரீன் எல்லோ ஃபேஸ் தான் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். ஸோ இந்த மேலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து நல்லா இருக்கும் இந்த மேலுமே. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து போட்டிருக்கோம். அப்புறம் கீழே இருக்கிறது எதுக்குமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் வந்து இல்லை. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிக்கு. இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சென்னை மும்பைன்னு போகிற ஆர்டரு. ஸோ அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷோ மேல் மட்டும் ஒன்று வந்து வாங்கியிருந்தோம். ஒரு 20 days வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷோ மேல் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ இப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னைக்கு வந்து போக வேண்டியது. ஸோ இந்த ஷோ மேல் நான் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்து வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 to 2 months நம்ம வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்கி இந்த கீழே இருக்கிற கேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ரீடிங் வந்து விடலாம் அப்படின்னு வந்து பிளானிங் வந்து வச்சுருக்கிறோம். ஸோ அப்புறம் வந்து ஷோ கிராஸ் நம்ம வந்து அப்படி வந்து போகலாம் அப்படின்னு இருக்கிறோம். ஸோ நார்மலும் வந்து பண்ணுவோம். ஆனால் இந்த ஷோ கிராஸும் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு பக்கம் வந்து ப்ரீட் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து இருக்கிறோம். ஸோ அப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரத்தோட ஃபார்ம் அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான் வந்து இருக்குது. டோட்டலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பேர் தான் வந்து வச்சுருக்கிறோம், ப்ரீடிங் வந்து போட்டிருக்கோம். கீழே வந்து போடலாம், அதான் சிக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷோலாம் வந்து இருக்கிறனாட்டி வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து அவ்வளோக்கா வந்து ப்ரீடிங் வந்து போட முடியல. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த டைம் நம்ம வந்து போடலாம். ஸோ அப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபார்ம் அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம வந்து லைக் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.